ஹாய் வியூவர்ஸ், இது உங்கள் தமிழ் ஹெல்த் அட்வைஸ் சேனல். நம்ம இந்த வீடியோவில் வறட்டு இருமல், சளி தொந்தரவு, தீரா சளி இது மாதிரி உள்ள பிரச்சனைகளை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன தீர்வு? ஈஸியாக 2 நாளில் வீட்டில் இருந்தே சரி பண்ணுறதுக்கு நான் ஒரு வழி சொல்ல போகிறேன். அந்த வழி என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களால் பார்த்துக்க முடியும். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எல்லாருக்குமே ஒரு நார்மலாக வர்றது பிரச்சனை என்னன்னு பார்த்திங்கன்னா சளி தான். அந்த சளி பிரச்சனையை எப்படி ஈஸியாக வீட்டிலே எந்த ஒரு செயற்கை மருந்தும் இல்லாமல் ஈஸியாக வீட்டிலே இயற்கை முறையில் சரி பண்ணுறது அப்படிங்கிறது தான் நான் சொல்ல போகிறேன். அது ஒன்றும் பெரிய செலவுலாம் கிடையாது. ஒரு 5 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். அது என்னென்னா, 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. 2 வெத்தலை, ஒரு 10 கல் மிளகு, 10 விதை, ஓகேங்களா? அந்த 2 வெத்தலையில் அந்த மிளகை போட்டு மடித்து காலையிலையும் மாலையிலையும் ஒரு முறை சாப்பிடுங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே பல் விளக்கிட்டு அந்த வெத்தலையில் 10 மிளகை வச்சு சாப்பிடணும். அதே மாதிரி நைட்டு இரவு தூங்கும்போது அதே மாதிரி 1 நாள் 2 நாள் நீங்கள் வந்து இதை ரெகுலராக செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக 2 நாளில் உங்களுக்கு வந்து ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும். சளி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு சளி சுத்தமாக இருக்காது. அப்புறம் டெய்லி ஒரு வறட்டு இருமல் வந்து எந்த மாத்திரை போட்டு இந்த டானிக் குடித்தோம் வந்து இருமல் மட்டாகலை சரியாகலை அப்படிங்கிற சொல்கிறவங்களுக்கு இந்த வெத்தலையில் வந்து மிளகு வச்சு சாப்பிட்றது ஒரு சிறந்த சொல்யூஷனாக இருக்கும். ஓகே, நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இது போன்ற வீடியோ நான் அடுத்தடுத்து போகிறேன். நீங்கள் போகிற ஒரு லைக் தான் காரணம். நீங்கள் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு அடுத்து எதை பற்றி வேணும், உங்களுக்கு வேறு எதாவது தொந்தரவு இருக்குது, அதை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன மருந்து அப்படிங்கிறது நான் சொல்லணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோ போடுறேன். ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது வந்து இருமல் தொந்தரவு, சளி தொந்தரவு இருக்குது, தீராமல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.